எல்லாருக்கும் வணக்கம். சமய சிமச்சில் இன்னைக்கு சூப்பரான ஒரு டாப்பிக்கோட வந்திருக்கோங்க. என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் டேர் டவுன் பண்ண போறோம். கம்ப்யூட்டரை கிழிக்க போறோம். கிழிச்சு உள்ள இருக்கிறது என்னன்னு பார்க்க போறோம். பெரிய பெரிய நிறுவனங்கள் அவங்களோட ப்ராடக்ட்ஸ் டெவலப் பண்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, மற்ற கம்பெனியில் என்ன பண்றான்னு சொல்லிட்டு சில விஷயங்களை எடுத்து லைட்டாக சுட்டு போடுவாங்க. சில பேர் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் என்ற பேரில் என்ன பண்ணுவாங்கன்னா, சில விஷயங்களை ரீமாடிஃபை பண்ணி ரீடிசைன் பண்ணிலாம் உள்ள பண்ணுவாங்க. அதுக்கு பேசிக்காக பண்ற எக்ஸசைஸ் தான் டியர் டவுன். ஒரு ப்ராடக்ட்டை வாங்கி அதை திறந்து உள்ள அவன் என்ன வச்சிருக்கான்னு பார்த்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு பேசிக் நாலேஜ் வரும்ல. ஓ இப்படி பண்ணியிருக்காங்க. இதே வந்து ஒரு 10 கம்பெனியோட ப்ராடக்ட் வாங்கி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை கிரியேட் பண்ணுறீங்கன்னா நிறைய விஷயம் அதுலேருந்து எடுத்துக்க முடியும் உங்களால். இது ஒரு நாலேஜ் பேஸ்ன்னு யோசிச்சு பாருங்க. நிறைய விஷயம் நீங்கள் கற்றுக்கணும் போது ஒரு ப்ராடக்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. அதனால தான் அதுக்கு பேர் டியர் டவுன் வாங்க. கிழிக்கிறது, டியர்னா கிழிக்கிறது இல்லையா, கிழிச்சு பார்க்கறது உள்ள. ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இன்னைக்கு நம்ம கம்ப்யூட்டர் கேபினெட்டை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். நீங்கள் சொல்கிறீங்கல்ல டெஸ்க்டாப்பில் வந்து CPU இருக்குது, மானிட்டர் இருக்குன்னு. CPU கிடையாது, ஆக்சுவலாக கேபினெட்டுக்குள்ளே உங்களுக்கு CPU இருக்கும். பட் வந்து கேபினெட்ன்றது தான் அந்த பாக்ஸோட பேர். அதாவது மானிட்டர் பக்கத்தில் ஒரு பாக்ஸ் நிற்கிது டெஸ்க்டாப்பில், அதுக்கு பேர் வந்து கேபினெட். ஸோ அந்த கேபினெட் தான் இன்றைக்கி நம்ம டேர் டவுன் பண்ண போகிறோம். வாங்க யோசிக்காமல் அதுக்குள்ளே போயிடுவோம். ஸோ இப்போ நம்ம கம்ப்யூட்டரோட கேபினெட் பாக்ஸை ஓப்பன் பண்ண போகிறோம். நிறைய பேர் இதை CPU பாக்ஸ்ன்னு வாங்க, சில பேர் இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கேஸ்ன்னு வாங்க. ஆக்சுவல் பேர் வந்து இது கேஸ் தான் இது, ஓகேங்களா? எப்படி நம்ம சூட் கேஸ்க்குள்ளே எல்லாமே வச்சிடறோம், அதனால் ஒரு கேஸ்ன்றோம்ல, எல்லாமே அது ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கிது ஒரு கேஸ். அந்த மாதிரி இது கம்ப்யூட்டர் கேஸ்ன்னு தான் சொல்லணும். இது ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு கொலோக்கியெல்லாம் நம்ம பேசி என்னென்னா இதை சிபியூன்னு சொல்லி இந்த டப்பா வந்து நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா சிபியூன்னு நினச்சிக்கிறோம். ஆக்சுவலாக இதுக்குள்ளே CPU இருக்கும், ஓகேங்களா? ப்ராசஸர்ன்றாங்க இல்லையா, ப்ராசஸர் CPUலாம் ஒன்று தான். ஸோ வந்து இது அந்த CPU இதுக்குள்ளே இருக்கிறதால இதை சிபியூன்னு சொல்லிடுறோம் பாக்ஸையே. ஆக்சுவலாக இதை என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கேஸ்ன்னு சொல்லணும். இல்லை நம்ம ரொம்ப இதாக யூஸ் பண்ணுறோன்னா கேபினெட் அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க பேர். ஸோ வந்து இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கேபினெட் உள்ளே போய் பார்க்க போகிறோம். கேபினெட்லேயே டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூலர் மாஸ்டர்னு போட்டிருக்கு பாருங்க. ஸோ வந்து இது ஒரு டிபிக்கல் பிராண்ட். இது ரொம்ப நல்ல ஒரு குவாலிட்டியான பிராண்டு. ஸோ வந்து இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். இது வெறும் இந்த கேபினெட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னா வெறும் டப்பா மட்டும் தான் இது. இந்த டப்பாக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இந்த CPU பாக்ஸ் இல்லைனா அந்த கேபினெட் பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் ஃபஸ்ட் நம்ம பார்த்துப்போம். நம்ம நார்மலாக ஒரு CPUவில் பார்த்தீங்கன்னா பட்டன் ஒன்று இருக்கும், ஆன் பண்ணுறது. இங்கே பாருங்கள், ஆன் பட்டன். ஸோ இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? சிஸ்டம் வந்து ஆன் ஆகும் இந்த பட்டன் அமுத்திங்கன்னா, இல்லையா? அது மட்டும் இல்லாமல் டிஸ்க் போகிறதுக்கு ஒரு டிரைவ் இருக்கும், ரைட்? இது உங்களுக்கே தெரியும், DVD டிரைவு. இதில் வந்து நீங்கள் இப்போ இருக்கிற எல்லாத்துலேயும் வந்து ரீட் ரைட் பண்ணலாம். ஸோ இதில் வந்து CD போட்டு டேரெக்டாகவும் ஒரு பிளேயரில் படமும் பார்க்கலாம் டேரெக்டாக. அது மூலமாக ஏதாவது சாஃப்ட்வேர்ஸ் வந்து CDயில் இருக்குன்னா இதில் போட்டு தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம். முன்னாடி ஃப்ளாப்பி டிஸ்க்லாம் போட்டு நம்ம பண்ணுற மாதிரிலாம் இருந்தது முன்னொரு காலத்தில். அதுக்கான ஒரு ப்ரொவிஷன் தான் இது. இப்போ வந்து இங்கே யாரும் ஃப்ளாப்பி டிஸ்க் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் வந்து டேரெக்டாக நம்ம வந்து டிஸ்க் யூஸ் பண்ணுறோம். இப்போ டிஸ்க்கு கூட ரொம்ப யூஸ் பண்ணுறது இல்லை, டேரெக்டாக பென்ட்ரைவில் எல்லாமே எடுத்துன்னு வந்துட்டாங்க. இல்லை ஆன்லைன்லேயே வந்து பண்ணிக்கிற மாதிரி எல்லாமே வந்துருச்சு சிஸ்டமில். இது சாஃப்ட்வேர் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே. அதெல்லாம் மோஸ்ட்லி வந்து அவ்வளோ யூஸ் பண்ணுறது இல்லை இப்போ டிஸ்க் ட்ரைவ்ஸு. இருந்தாலும் பேக்கப்புக்காக வந்து நம்ம சில விஷயங்கள் எடுத்து வைக்கணும் சிஸ்டமில் இருந்துன்னா, இது மூலமாக எடுத்து நம்ம ஆப்டிக்கல் டிஸ்கில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது இட்ஸ் ஆல்வேஸ் வைஸ். ஏன்னா அது சீப் அண்ட் பெஸ்ட்டு. ஸோ அதுக்குள்ளே இப்போலாம் போக வேணாம். ஸோ இதில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா கேபினெட்டும் வந்து ஒரே மாதிரி இருக்காது, எல்லாத்துக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த கேபினெட்டில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பியில் இது வந்து பார்த்தீங்கன்னா 2 பிளாக் கலரில் யூஎஸ்பி இருக்குது பாருங்கள். ஒன்று ப்ளூ கலரில் இருக்குது. ப்ளூ கலர்னு பார்த்தீங்கன்னா 3.0 அந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு யூஎஸ்பிலே டைப் இருக்குது, 3.0 இருக்குது, 4.0 இருக்குது. அதாவது டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ரேட்டு இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு டேட்டா வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஒரு பென்ட்ரைவ் இதில் மாட்டினீங்கன்னா பயங்கர வேகமாக வேலை செய்யும், இதில் மாட்டினீங்கன்னா கம்மியாக வேலை செய்யும். எப்படி வந்து நம்ம மொபைலில் வந்து 3G 4G 2G இருக்குது, அந்த மாதிரி இதில் வந்து ஸ்பீடு வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். எதில் ப்ளூ கலரில் ஃபாஸ்ட்டாக இருக்கும், பிளாக்கில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஸோ வந்து இதெல்லாம் பழைய சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் மட்டும் தான் இருக்கும். இப்போ இருக்கிற வேறு சிஸ்டம்லாம் ப்ளூ கலர் இருக்குது. இன்னும் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கூட இருக்குது, அதை பற்றிலாம் அப்புறம் பார்ப்போம். அது இல்லாமல் வந்து கேபினெட்டோட ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோஃபோன் மாட்டுறதுக்கான ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹெட்ஃபோன் ஜாக் இங்கே மாட்டலாம் நீங்கள். ஸோ இதில் மாட்டினீங்க பாட்டு கேட்கலாம், இல்லை சிஸ்டமில் இருக்கிற சவுண்ட்ஸ் ஏதாவது கேட்கணும் அப்படின்னா இதில் தான் கேட்க முடியும். இது இல்லாமல் ஒரு ரீஸ்டார்ட் பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரீஸ்டார்ட் பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, சிஸ்டம் ஹேங் ஆச்சுன்னா அதை ரீஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கான பட்டன் இது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு எப்போ பார்த்தாலும் ஒரு லைட் ஒன்று கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல. சின்னதாக ஒரு டப்பா மாதிரி இருக்குது பாருங்கள், ஒரு சிலிண்டர் மாதிரி பக்கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் வேலை செய்தா அது விட்டு மினுக்குச்சுன்னா ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஒரு ஃப்ரீக்வன்சிக்கு ஒரு மாதிரி இங்கே பிளிங்க் ஆகும். ஸோ சிஸ்டம் ஆனாக இருக்கா இல்லையான்றது வந்து நீங்கள் இந்த இடத்துலேயே ஒரு லைட் எரியும், ஒரு கேபினெட்டுக்கும் மாறும். ஸோ ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு டிஸ்க் டிரைவு, ஆன் ஆஃப் பட்டனு, ஒரு ரீஸ்டார்ட் பட்டனு, அப்புறம் சில டைம் வந்து என்ன இருக்கணும் இந்த மாதிரி USB ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க அலாங் வித் ஹெட்ஃபோன் ஜாக் இருக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். இதுதான் வந்து ஃப்ரண்ட் சைட் ஆஃப் அ CPU. நீங்கள் சொல்கிற CPU ஆக்சுவலாக இது கேபினெட், சிஸ்டம் கேபினெட், ஓகே, இல்லைனா சிஸ்டம் கேஸ்ன்னு சொல்லலாம். இப்போ இதை வந்து நம்ம பின்னாடி சைட் பார்க்க போகிறோம். ஓகே,
இப்போ ரியர் சைடு வந்து ரொம்ப முக்கியமானது, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் தான் நீங்கள் பவர் கனெக்ட் பண்ணுவீங்க. இது வந்து எஸ்எம்பிஎஸ் பாக்ஸ்னுவாங்க. இந்த டப்பா திறக்கும் போது காட்டுறேன் உங்களுக்கு அந்த பாக்ஸை. அந்த பாக்ஸோட பின்னாடி சைடு இது, அது வழியாக தான் நீங்கள் பவர் கொடுப்பீங்க. சில டைம் இதில் ஆன் ஆஃப் பட்டன் இங்கேயே இருக்கும், ஓகேங்களா. இதில் நீங்கள் பவர் கேபிளை கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து முன்னாடி சைடில் ஒரு பட்டன் பார்த்தோம் பார்த்தீங்களா, பவர் பட்டன், அதை அமுத்தினீங்க தான் சிஸ்டம் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த எஸ்எம்பிஎஸில் நம்ம பவர் கொடுக்குறோம். இது மூலமாக தான் உள்ளே இருக்கிற எல்லா காம்பனன்ட்ஸும் வேலை செய்ய போகுது. ஸோ இதுதான் மெயின் பவர் சப்ளை இதுக்கு. ஸோ வந்து நம்மளோட பவர் சப்ளை வந்து 230 வோல்ட்ஸில் நம்ம உள்ளே கொடுக்கணும். அது உள்ளே நிறைய விஷயங்கள் மாற்றும் இந்த எஸ்எம்பிஎஸ். அதுக்கு தான் இந்த எஸ்எம்பிஎஸ் டப்பா. ஸோ இந்த போர்ட் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு, இந்த போர்ஷன் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா. இப்போ இந்த இடத்துல பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் சிபியூவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்ப்யூட்டரில் என்னென்னலாம் தேவை உங்களுக்கு, ஒரு மவுஸ் மாட்டுவீங்க, ஒரு கீபோர்டு மாட்டுவீங்க, கீபோர்டில் டைப் பண்ணுவீங்க, மவுஸில் கண்ட்ரோல் பண்ணுவீங்க, இதுதான் மேஜராக பண்ணுவீங்க இல்லையா. அதை கனெக்ட் பண்ணுறது வந்து நீங்கள் எதில் கனெக்ட் பண்ணலாம்னா, பழைய மவுஸாக இருக்குன்னு வச்சிங்களேன், பழைய மவுஸ்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பொசிஷன் இங்கே கொடுத்துருக்கான் பாருங்கள். ஒரு மாதிரி க்ரீன் கலர்லையும் ஒரு ஊதா கலர்லையும் வந்து இங்கே 2 கலரில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, பழைய கால மவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதோட போர்ட் அந்த ஒயர் இதில் எண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சிலிண்ட்ரிக்கலாக இருக்கும், அது மாற்றுறதுக்கான பொசிஷனு. இப்போ வர மவுஸ் எல்லாமே வந்து யூஎஸ்பி பவர்டு தான், யூஎஸ்பி கண்ட்ரோல்டு தான். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, யூஎஸ்பி போர்ட்டில் பாருங்கள் எத்தனை கொடுத்துருக்காங்க, மொத்தம் 6 கொடுத்துருக்காங்க பின்னாடி சைடு. முன்னாடி சைடில் எத்தனை இருந்து 3 இருந்தது. ஸோ இந்த சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் 6+3 9 யூஎஸ்பி இருக்குது போர்ட்டு. நீங்கள் இந்த யூஎஸ்பியில் எதை மாட்டினாலுமே வேலை செய்யும், ஓகேங்களா. ஸோ வந்து இது வந்து நீங்கள் யோசிச்சுக்கோங்க, மவுஸ் இங்கே கொடுத்துட்றீங்க, கீபோர்டு இங்கே கொடுத்துட்றீங்கன்னு வச்சுங்களேன். இது மூலமாக நீங்கள் சிஸ்டமுக்கு வந்து இன்புட் கொடுப்பீங்க, டைப் பண்ணுறீங்களோ மவுஸ் மூவ்மெண்ட்டு இதில் கொடுக்குறீங்க. அதே மாதிரி இது வேலை செஞ்சு சிஸ்டமுக்கு அவுட்புட் எது வழியாக கொடுக்கும், உங்களுக்கு மானிட்டர் வழியாக கொடுக்க போகுது. ஸோ அந்த மானிட்டரை கனெக்ட் பண்ணுறதுக்கான இடம் தான் இது. இதுக்கு பேர் இந்த ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் வந்து விஜிஏ போர்ட்டுன்னுவாங்க, புரியுதுங்களா. விஜிஏ போர்ட்டு இது மூலமாக தான் உங்களுக்கு வந்து மானிட்டரில் டிஸ்பிளே வெளியே போகும். இது இன்னொரு போர்ட்டு, இதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. இப்போதைக்கு நம்ம மேஜராக யூஸ் பண்ண போகிறது ஒரு 2 யூஎஸ்பி போர்ட்டு, அப்புறம் வந்து ஒரு விஜிஏ போர்ட் மூலமாக டிஸ்பிளே அவுட் போகும், ஓகேங்களா. அதாவது மானிட்டருக்கு போகிறதுக்கு இது அவ்வளோதான். இந்த 3 கனெக்ட் பண்ணிங்கனாலும் சிஸ்டம் உங்களுக்கு போதுமான அளவுக்கு வேலை செய்யும். இது இல்லாமல் கீழே பார்த்தீங்களா ஓரளவுக்கு பெருசாக கொடுத்துருங்க, இது பேர் வந்து எத்தர்நெட் போர்ட்டுன்னுவாங்க. இது மூலமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நெட் வந்து லேண்ட் கேபிளில் கனெக்ட் பண்ணுறாங்க இல்லையா, இதில் எடுத்து மாட்டின உடனே என்ன ஆகுனா, இன்டர்நெட் டைரெக்டாக ஒயர் மூலமாக வரும். இதுக்கு ஒயர்லெஸ்ஸாகவும் நீங்கள் டாங்கிள் மூலமாக கொடுக்க முடியும். ஒயர்லெஸ்ஸாக நீங்கள் வைஃபை மாதிரி கனெக்ட் பண்ணணும் சிபியூலனா, இங்கே பாருங்கள் இதுக்கு பேர் டாங்கிள், வைஃபை டாங்கிள். இதை வந்து நீங்கள் ஒரு யூஎஸ்பி போர்ட்டில் இப்படி கனெக்ட் பண்ணிடலாம். அதை இங்கே வந்து கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் என்ன ஆகும்னா, டேரெக்டாக நீங்கள் சிஸ்டம் ஆன் பண்ணும்போதே வைஃபை ஏதாவது நெட்வொர்க் இருந்துச்சுன்னா காட்டும், கனெக்ட் பண்ணிங்கன்னா டேரெக்டாக கனெக்ஷன் உள்ளே வந்துடும், புரியுதுங்களா. ஸோ வந்து ஒயர்லெஸ்ஸாக நீங்கள் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா இதில் கனெக்ட் பண்ணணும், வயர்டுனா இதில் மாட்டணும், வயர் எடுத்து வந்து இதில் மாட்டணும். அது வந்து நீங்கள் இதில் இருந்து உங்களுக்கு ரவுட்டர் இருந்துச்சுன்னா ரவுட்டர் மூலமாக எடுத்து மாட்டலாம், அதெல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது. ஸோ இன்டர்நெட் இதில் வருது, 2 யூஎஸ்பி போர்ட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு கீபோர்டு ஒரு மவுஸை வந்து இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக மானிட்டர் கனெக்ட் பண்ணிங்கன்னா சிஸ்டம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ இவ்வளோ தான் மேட்டர், ஓகேங்களா. இதில் எல்லா போர்ட்டும் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம எப்படி ஃப்ரண்ட் சைடில் வந்து ஒரு ஆடியோ மைக்ரோஃபோனுக்கும் ஹெட்ஃபோனுக்கும் மாட்டி கேட்குறதுக்கு 2 போர்ட் இருந்ததுங்க. அதே மாதிரி இங்கே 6 கொடுத்துருக்காங்கல்ல, இது எதுக்குன்னா 5.1ன்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து ஸ்பீக்கர் சிஸ்டம்லேயே 5.1, அதாவது ஸ்டீரியோ இல்லை 5.1 சினிமேட்டிக் எஃபெக்ட் வரும். 7.1 12.1 அந்த மாதிரி நிறைய ஸ்பீக்கர்ஸ் வரும். 5.1னா மொத்தம் 5 ஸ்பீக்கர் வித் ஒரு ஓஃபர் இருக்கும். அந்த மாதிரி சவுண்ட் சிஸ்டமை கனெக்ட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு மதர் போர்டில் இந்த ப்ரொவிஷன் இருக்குது, ஓகேங்களா. மதர் போர்டுனா என்னென்னு நான் அப்புறம் சொல்கிறேன். பட் இந்த போர்ட்ஸ்லாம் பார்த்துங்க. ஸோ இது ஃபுல்லாக வந்து ஆடியோ கண்ட்ரோல். இந்த 6 கலர் இருக்குது பார்த்தீங்களா, ஆரஞ்சு, ப்ளூ, பிளாக், க்ரீன், ஒயிட், பிங்க், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஆடியோக்கு கொடுத்துருவீங்க. ஸோ வந்து செம லெவலில் வந்து 5.1 ஸ்பீக்கர் வேலை செய்கிறதுக்கான ஒரு இடம். ஸோ இதுதான் மேட்டர், இதுதான் விஷயம். இவ்வளோ தான் இருக்கும் பேசிக்காக ஒரு சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் இருக்கும். நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு இதில் போட்டிருக்கேன், அதனால் வந்து அதோட அவுட் தனியாக இங்கே வந்திருக்கு. இது மூலமாகவும் நீங்கள் மானிட்டரில் கனெக்ட் பண்ணலாம், ஓகேங்களா. இன்ஃபேக்ட் இந்த நார்மலாக இது மதர் போர்ட்லேருந்து வரத்துக்கும் கிராஃபிக்ஸ் கார்டிலேருந்து வர அவுட்புட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கிளாரிட்டி இருக்கும், ஓகேங்களா. அதிகமான ரெசல்யூஷனில் நீங்கள் பார்க்கணுன்னா பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே நோட் பண்ணிங்கன்னா, நார்மலாக நம்ம HDMI கேபிள் மாட்டுறதுக்கான ஒரு ப்ரொவிஷன் கிராஃபிக்ஸ் கார்டு மாட்டினதால எனக்கு இது கிடச்சிருக்கு, ஓகேங்களா. ஸோ வந்து இது ஒன்று இருக்குது. ஸோ அதே மாதிரி இது வந்து கவலைப்படாதீங்க, இது இன்னொரு ஒரு டிவிஐ போட்டுனுவாங்க. ஸோ வந்து இங்கே பார்த்தீங்களா டிவிஐ போர்ட், அதே மாதிரி இங்கே ஒரு போர்ட் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம கவலைப்பட தேவையில்லை, அது இன்னொரு டிஜிட்டல் போர்ட், ஓகே. இதெல்லாம் நம்ம கை வைக்க தேவையில்லை. ஸோ விஜிஏ போர்ட் இது மூலமாக நீங்கள் மானிட்டர் எடுத்துடலாம். இவ்வளோ தாங்க ஆக்சுவலாக சிபிஓட வெளிப்புறத்துலேருந்து பார்க்கும்போது நமக்கு தேவையான கண்ட்ரோல்ஸும் பட்டன்ஸு போர்ட்ஸ் இதெல்லாமே இவ்வளோ தான், ஓகேவா. இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, ஓகேங்களா. நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்து ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியா வரும். இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா திறக்க போகிறோம். நான் ஏற்கனவே இந்த ஸ்க்ரூஸை கட்டி வச்சுட்டேன், ஓகே. ஸோ கேபினெட்டை திறக்கிறோம். திறந்துட்டு நீங்கள் இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து நாங்கள் சொன்னேன் இல்லையா,
இப்படி பார்த்தா உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், இது வழியாக பவர் கொடுக்குறோன்னு சொன்னேன் கரெக்டுங்களா? இது வழியாக பவர் நம்ம கேபிள் வச்சு மாட்டி கொடுக்குறோம். கொடுத்தா எங்கே போகுதுன்னு பாருங்கள். இந்த பாக்ஸ் பாருங்கள், இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ஒரு சர்க்குலராக ஒரு கிரில் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த டப்பாக்குள்ளே போகுது. இங்கே பவர் கொடுத்தோன்னா அந்த பாக்ஸ் இதுக்குள்ளே போகுது. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த இடத்துல டிஃபைன் சொன்னேன் இல்லைங்களா, மவுஸ் மாட்டுறது, கீபோர்டு மாட்டுறது, அதுக்கான ஒயர்லாம் அதில் போகுது, இதெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா? அதே மாதிரி டிஸ்பிளே வெளியே போகுது. இதெல்லாம் எங்கே போகுதுன்னு பாருங்கள். இதோட போர்ட், இது எல்லாமே, இதெல்லாம் ஒரு போர்ட்டுன்னு வாங்க. இந்த போர்ட்ஸ்லாம் எங்கே போய் கனெக்ட் ஆகுதுன்னு பாருங்கள். எல்லாமே எதுக்குள்ளே போகுதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது எங்கே போகுது பாருங்கள், அப்படியே பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த ஃபேனுக்கு பக்கத்தில் ஒரு போர்டு மாதிரி இருக்குது பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த போர்டு தான். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் தான் அந்த போர்ட்டு கனெக்ட் ஆகிற அந்த டப்பா பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா போர்ட்ஸ், அதை கனெக்ட் ஆகிற இடம். இது எல்லாமே இங்கே பாருங்கள், இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது இது எல்லாமே அங்கே இருக்குது, ரைட்? ஸோ அதில் எல்லாமே கனெக்ட் ஆகி எங்கே போகுதுன்னு பாருங்கள். எல்லாமே ஒரு போர்டு மாதிரி இருக்குது, நிறைய சர்க்யூட்டாக இருக்குது. இது எல்லாமே காமனாக ஒரு போர்டில் தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு தட்டு மாதிரி இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே நிறைய காம்பனன்ட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்கு பேர் தான் மதர் போர்டு. அந்த மதர் போர்டோட சர்க்யூட்டில் தான் இந்த பின்னாடி இருக்கிற இந்த இது எல்லாமே கனெக்ட் ஆகிருக்கு. இந்த போர்ட் எல்லாமே வந்து எங்கே கனெக்ட் ஆகிருக்குன்னா மதர் போர்டில் இருக்கிற சர்க்யூட்டில் தான் கனெக்ட் ஆகிருக்கு. அதாவது மதர் போர்டு தட்டு மாதிரி இப்படி இருக்குது, அதில் வந்து இந்த சைடு நீங்கள் சொருகுற மாதிரி வச்சுருக்கான். புரியுதுங்களா? மதர் போர்டு கீழே தட்டு மாதிரி இருக்குது, இது வழியாக நீங்கள் ஒயர்ஸ் நீங்கள் கனெக்ட் பண்ணுற மாதிரி பின்னாடி போட்டு கொடுத்துருக்கான். இதை வந்து இந்த பாக்ஸில் வச்சு ஸ்க்ரூ பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ பவர் வருது இல்லையா, இது வழி தான் பவர் வருது. நீங்கள் பார்த்தீங்க பவர் இதில் வருது. பவர் வந்தவுடனே என்ன ஆகுதுன்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ பஞ்ச் ஒயராக இருக்குல்ல, இதை பார்த்து ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆகாதில்ல. இதிலேருந்து எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்காக சில ஒயர்லாம் அங்கே பாருங்கள் ஒன்றுமே கனெக்ட் ஆகாமல் இருக்குது பாருங்கள். நிறையா ஒயர்ஸ் கனெக்ட் ஆகாமல் இருக்குது பாருங்கள், எதுவுமே கனெக்ட் ஆகலை. ஏன்னா வேறு ஏதாவது மாட்டுறீங்க, வேறு ஏதாவது டிவைஸ் உள்ளே மாட்டுறீங்க, எக்ஸ்ட்ராவாக காம்பனண்ட் ஆட் பண்ணுறீங்கன்னா பவர் தேவைன்னா அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ப்ரொவிஷன் வந்து இதில் வந்து வெளியே வரும். புரியுதுங்களா? ஸோ இது மூலமாக பவர் எல்லாத்துக்கும் சப்ளை போகுதுங்க. இங்கே பாருங்கள், நம்ம பார்த்தோம் இல்லையா, இது வந்து என்னென்னா இங்கே பாருங்கள், டிஸ்க் ட்ரைவ் இல்லையா. இந்த டிஸ்க் ட்ரைவ் வந்து எங்கே மாட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த டிஸ்க் ட்ரைவு இதில் மாட்டியிருக்காங்க, அப்படியே உள்ளே சொருக்கியிருக்காங்க, தெரியுதுங்களா? டிஸ்க் ட்ரைவு. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா டேட்டாவுக்கு ஒன்று, பவருக்கு ஒன்று. ஒரு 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 வயர் மூலமாக பவர் வரும், ஒரு வயர் மூலமாக டேட்டா போகும். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பின்னாடி இருக்கிற ஒயர் வந்து எங்கே போகுதுன்னு பாருங்கள். இது வந்து பவருக்கு, புரியுங்களா? இது வந்து பவருக்கு, இது வந்து டேட்டாக்கு. ஸோ இது ஒரு என்ன டிவைஸ், இது டிஸ்க் மாட்டர் போடுற டிவைஸ். ஸோ இது மூலமாக என்ன ஆகுது, டிஸ்கில் இருந்து டேட்டா நேராக வருது. டிஸ்க் போட்டு எங்கே வரும், அந்த ஒயர் பாருங்கள் நேராக போயிட்டு இங்கே பாருங்கள் எங்கே போகுது பாருங்கள், கடைசியில் இது மதர் போர்டில் வந்து தான் மாட்டிக்கும். பவர் வந்து எல்லா காம்பனண்ட்டுக்கும் வந்து இதிலேருந்து காமனாக பஞ்சிலேருந்து எடுத்து கொடுத்துருவாங்க. இதுக்கு ஒரு பவர் போகும், மதர் போர்டுக்கு ஒரு பவர் போகும். அதே மாதிரி வந்து ஒரு காம்பனண்ட்டுக்கும் பவர் வந்து எஸ்எம்பிஎஸ் இதிலேருந்து தான் எல்லாத்துக்குமே பவர் போகுது. மதர் போர்டு எல்லாத்துக்குமே பவர் அதுக்கு தான். தனித்தனியாக ஒயர் பிரிஞ்சு இந்த பஞ்சிலேருந்து போய் எல்லா காம்பனண்ட்ஸும் ஜாயின் ஆகும். அதே மாதிரி மற்ற எல்லாத்துல இருக்கிற டேட்டா கண்ட்ரோல் எல்லாமே ஒன்னொன்றுலையும் டேட்டா டிரான்ஸ்மிட் ஆகுது, எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா மதர் போர்டில் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஒயரில் மாட்டியிருப்பாங்க. அதனால தான் பேர் மதர் போர்டு. அந்த மதர் போர்டு என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதே அந்த மதர் போர்டு தான். அப்புறம் ப்ராசஸர் அப்படின்னு நம்ம ஒன்று சொல்கிறோம் இல்லையா, ப்ராசஸர் தான் என்ன பண்ணுது, மூளை. சிபியூக்கு வந்து மூளை, அதாவது இந்த சிஸ்டம்க்கு வந்து மூளை. ஸோ அந்த ப்ராசஸர்ன்றது சிபியூன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக சிபியூ ப்ராசஸர்லாம் ஒன்று தான். ஸோ இந்த கேஸில் வந்து மதர் போர்டில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு ப்ராசஸர் வச்சு அந்த ப்ராசஸர் மேலே தான் ஃபேன் வச்சுருப்பாங்க. பாருங்கள் இந்த ஃபேனு. இப்போ இது கீழே தான் வந்து ப்ராசஸர் இருக்குது. அந்த ப்ராசஸர் நிறைய டைப் இருக்குது. ஏஎம்டி ப்ராசஸர்னுவாங்க, இன்டெல் ப்ராசஸர்னுவாங்க. இந்த ரெண்டு தான் வேர்ல்டில் லீடிங் ப்ராசஸர். ஸோ வந்து அந்த ப்ராசஸர் வந்து மதர் போர்டில் அட்டாச் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த ப்ராசஸர் என்ன பண்ணணும்னா இங்கே இருக்கிற டிவைசஸ் எல்லாமே வந்து ப்ராசஸ் பண்ணுறது வந்து இது மூலமாக தான் ப்ராசஸ் ஆகும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதர் போர்டில் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் நீட்டாக கோடாக இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு பேர் வந்து ரேம் ஸ்லாட்டுன்னுவாங்க. இது 4 ரேம் ஸ்லாட் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ரேம். ஸோ இந்த மாதிரி ரேம் ஸ்லாட்டு மிச்சம் 3 இருக்குது. நல்ல ரேம் சொருக வந்து நீங்கள் சொல்கிறீங்களா 8GB ரேம், 4GB ரேம், 16GB ரேம், அதெல்லாம் இதில் தான் மாட்டுறோம். இதில் வந்து நான் 8GB ரேமு ஒரே ஒரு ரேமில் ஸ்லாட்டில் மாட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எத்தனை மாட்டலாம், மொத்தம் 4 ரேம் மாட்டலாம். ஸோ மொத்தம் எவ்வளோ நான் இதில் போடலன்னா 32GB வரைக்கும் இந்த ஒரு சிபியூவில் நல்லா மாட்ட முடியும். இது கொஞ்சம் ஹை அண்ட் சிபியூ, அதனால் வந்து இதெல்லாம் நான் மாட்ட முடியும்.
ஸோ வந்து ரேம் போர்டு இதுதான். ஸோ வந்து இந்த ரேம் கூட நீங்கள் கழட்டலாம், நீங்களே மாட்டலாம். ஆனால் நல்லா யோசிச்சு பார்த்துங்க, கையில் க்ளவுலாம் மாட்டிட்டு தான் பண்ணணும். நான் எஜுகேஷனல் பர்பஸ்க்காக நான் சும்மா கையில் எடுத்து காட்டுறேங்க. பாருங்கள், இது வந்து கிராஸ் ஏர்ன்ற ஒரு ரேம், ஓகேங்களா. கிராஸ் ஏர்ன்ற இது ஒரு நல்ல பிராண்ட் தான். ஸோ வந்து இது வந்து 8 GB ரேம். ஓகே, இது வந்து ஒரு 8 GB ரேம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மேட் இன் டாய்வான் கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து 8 GB ரேம். ஓகே, ஸோ இதை நம்ம என்ன பண்ணுறோம், திருப்பியும் அந்த ரேம் ஸ்லாட்டில் மாட்டிடுவோம். நம்ம அதை கை வைக்க வேணாம். ஸோ மாட்டி அவ்வளோதான், ஒரு சத்தம் வரும், டக்குன்னு 2 கிளிப்பை வந்து மாற்ற சத்தம் வரும். மாட்டினீங்கன்னா நீங்களே ரேம் ஆட் பண்ணணும்னா திறந்துட்டு இந்த இடத்துல மாட்டினீங்களா ரேம் ஆட் ஆகிடும். ஆனால் ரேமில் வந்து சில விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் அடுத்த சில வீடியோஸில் நம்ம இன்னும் எக்ஸ்டென்சிவாக பார்க்கலாம். பட் வந்து இதுதான் மேட்டர். ஸோ பேசிக்காக உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும், மதர் போர்டுன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து ப்ராசஸர் அந்த மதர் போர்டு மேலே வச்சுருக்காங்க, அதுக்கு மேலே ஒரு ஃபேன் வச்சு அந்த ப்ராசஸரை கூல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிராஃபிக்ஸ் கார்டுன்னு சொல்லி அந்த கிராஃபிக்ஸ் கார்டு இங்கே மாட்டியிருக்கேன். இது வந்து கிராஃபிக்ஸ் கார்டு. உங்களுக்கு சைடில் எப்படி திருப்பி காட்டினீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு. ஃபேன்லாம் இருக்குது பாருங்கள், இது வந்து கிராஃபிக்ஸ் கார்டு எக்ஸ்ட்ரா மாட்டிருக்கேன். இது மாட்டலனாலும் வேலை செய்யும், ஆனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலை செய்யணும், கேம்ஸ்லாம் விளாட போகிறோன்னா இந்த கிராஃபிக்ஸ் கார்டு நீங்கள் மாட்டினீங்கன்னா வேலை செய்யும். ஓகே, இன்னும் ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும், அதுக்காக தான் கிராஃபிக்ஸ் கார்டு. ஸோ இதுதான் வந்து பேசிக்காக ஒரு சிஸ்டம். எஸ்எம்பிஎஸ்ல பவர் வருது, அது வந்து அந்த பவர் வந்து எங்கே போகுதுன்னா மதர் போர்டுக்கு போகுது. தனித்தனியாக டிவைசஸ் எல்லாத்துக்குமே பவர் போகுது. அதில் வந்து இந்த மதர் போர்டில் என்ன இருக்குன்னா ப்ராசஸர் இருக்குது, ப்ராசஸர் மேலே ஒரு கூலிங் ஃபேன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மதர் போர்டிலே தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு இதை சொல்லியிருக்காங்க, எதை, கிராஃபிக்ஸ் கார்டை. ஸோ அந்த கிராஃபிக்ஸ் கார்டு என்ன பண்ணோன்னா கேம்ஸ்லாம் விளாடும் போது இன்னும் கொஞ்சம் வேகமாக வேலை செய்கிறதுக்கான ஒரு ப்ரொவிஷனு. இது இல்லாமல் முக்கியமானது நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க்கு. இங்கே பாருங்கள், இந்த ஹார்ட் டிஸ்க்கு, இந்த இடத்துல ஹார்ட் டிஸ்க் இருக்குது. ஸோ இந்த ஹார்ட் டிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா எப்படின்னு வந்து டிஸ்க் ட்ரைவோ மேலே வந்து டிவிடி ட்ரைவோ அதே மாதிரி ஹார்ட் டிஸ்க். இது ஹார்ட் டிஸ்கில் வந்து உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக சில விஷயங்கள் போய் ஸ்டோர் பண்ணுறதுக்காக ஹார்ட் டிஸ்க் வச்சுருக்காங்க. ஸோ வந்து ஹார்ட் டிஸ்க் ப்ரொவிஷன் இது. ஸோ வந்து இது வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வந்திருக்கும், பேசிக்காக என்னென்ன வந்து ஒரு CPU திறந்தால் உள்ளே இருக்கும்ன்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் வந்து இது எப்படி வேலை செய்யுதுன்றதை வந்து நான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன். இது ஜஸ்ட் நான் வந்து ஓப்பன் பண்ணி டேர் டவுன் பண்ணி காட்டணுன்றதுக்காக தான், ஒரு CPU பற்றி பேசிக்காக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் காட்டுறேன். இது புரியலனா கூட கவலைப்படாதீங்க, நான் ஆக்சுவலாக இன்னொரு வீடியோ போடுறேன், அது எப்படி வேலை செய்யுதுன்னு. அப்போ தான் உங்களுக்கு இன்னும் டீப்பாக புரியும். என்னங்க, டேர் டவுன் பார்த்துட்டிங்களா? இப்போ உங்களுக்கு நிறைய விஷயம் விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஹார்ட்வேர் பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டரில் என்னென்ன இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாமே இருக்குது. இது தெரிஞ்சுக்கணும். அவசியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதோட அவசியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் வச்சுட்டு இருக்க மொபைல் ஃபோன்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் மாதிரியே மாறிடுச்சு. முன்னாடி வந்து மொபைல் ஃபோனில் வந்து ஃபீச்சர் ஃபோன்ஸ் தான் இருந்தது, இப்போ எல்லாமே ஸ்மார்ட் ஃபோன் ஆகிடுச்சு. ஸ்மார்ட் ஃபோனில் எப்படின்னா ஒரு கம்ப்யூட்டரில் இருக்கிற மாதிரி ரேம் இருக்குது, கம்ப்யூட்டரில் இருக்கிற மாதிரி மதர் போர்டு இருக்குது, கம்ப்யூட்டரில் இருக்கிற மாதிரி எல்லா விஷயங்களையும் அதுலேயும் ஒரு கிராஃபிக்ஸ்க்கு தனியாக ஒரு டெடிகேட்டட் ப்ராசஸிங் இருக்குது. இது எல்லாமே கம்ப்யூட்டரு, அதே மாதிரி வந்து அதாவது டெஸ்க்டாப்பு, லேப்டாப்பு எல்லாமே வந்து ஒரே மாதிரி ஒரு கட்டத்துக்குள்ளே வந்துடுச்சு, ப்ராசஸர் பேஸ்ட் ஆகிடுச்சு. அதனால் வந்து எல்லா விஷயம் சுற்றி இருக்கிற நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் இன்றைக்கி இருக்கிற ஆன்லைன் உலகத்தில் நிறைய விஷயம் நம்ம வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். அதுக்காக தான் இந்த ஒரு டியர்டோனே நாங்கள் வந்து பண்ணது. இதோட எக்ஸ்டென்ஷனாக இது எப்படி வேலை செய்யுது, ஒரு ப்ராசஸர் எப்படி வேலை செய்யும், ரேம் மாட்டினா என்ன ஆகும், இது எப்படி சாய்ஸ் நம்ம எடுக்கிறது, ஒரு டிவைஸ் வாங்கினா எப்படி வாங்குறது அப்படின்ற ஒரு அவேர்னஸையும் நம்ம கிரியேட் பண்ணலாம் அடுத்து வர போகிற வீடியோஸில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கான் வந்து அமுத்திடுங்க. ஏன்னா அந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணால் தான் நோட்டிஃபிகேஷன் நான் ஏதாவது வீடியோ புதுசாக போடுறேன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பார்ப்பீங்க, நான் போடுற வீடியோஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும், என்னென்ன வீடியோஸ் நான் போட்டுருக்கேன்னு அப்டேட்ஸில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி. நீங்களும் நிறைய விஷயங்கள் டேர் டவுன் பண்ணுற மாதிரி மைண்டில் இருந்ததுன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள், நானும் அது உங்களுக்காக டேர் டவுன் பண்ணி கொடுக்குறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ். நன்றி, வணக்கம்.